ஒருத்தர் ஒரு ஆன்மீக குருவா இருக்கணும்னா என்ன தகுதி? அதுதான் முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம். என்ன தகுதி? பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல் மற்றும் நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல்களை பொறுத்து கொள்ளக்கூடிய நிதான புத்தியுள்ள ஒருவரால் தான் உலகம் முழுவதும் உள்ள ஒரு சீடர்களை எல்லாத்தையுமே சீடர்களை ஏத்துக்க முடியும். எல்லாருமே சீடரா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யாருன்னா இந்த மாதிரி 6 தூண்டுதலையும் பொறுத்திருக்காங்களா? ஒரு ஒரு குரு இருக்கிறாரு. நம்ம உலகத்துல நிறைய குருவை பார்க்குறோம். எக்ஸ், ஒய், ஜெட்டுன்னு. நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அவங்க வந்துட்டு பேச்சு பகவானை பத்தி மட்டும்தான் பேசணும். வேற எந்த பேச்சுமே பேசக்கூடாது. இங்க இருக்க குருமார்களை பாருங்க. வேற எந்த பேச்சுமே எங்களுக்கு வராது. பகவானை தவிர அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பகவானை பத்தி தான் பேசுவாங்க. பக்தர்களை பத்தி பேசுவாங்க. பகவானுடைய ஆச்சாரிகளை பத்தி பேசுவாங்க. அதே மாதிரி மனதின் மனதின் உந்துதல்னா பேச்சு ஒண்ணு இருக்கும், மனசு ஒரு இடத்துல நினைக்கும். அந்த நினைப்பு வேற எங்கேயுமே போகாது. பேச்சின் பேச்சு, அந்த மனம் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் தான் இருக்கும். கோபம் கோபம் வராது இருக்குமா? எல்லாருக்கும் கோபம். அவங்களுடைய பர்சனல் இது பண்ணவே எல்லாருக்கும் கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்லுங்க? அவங்களுடைய உணவு இங்கே எல்லாம் ரொம்ப பயங்கரமான உணவு முறை தான். குரு மகாராஜ் எந்த குரு மகாராஜ்? நாமனிஷ்டா பிரபு. அவருடைய குரு மகாராஜ் யாரு? ஜெயபதக சுவாமி குரு மகாராஜ். அவங்க வந்தாங்க. இங்கே வரும்போது மகாராஜ் வரும்போது சமைக்கிறதுக்கு நாங்களாம் போயிருந்தோம். என்னுடைய மென்டர் என்னை கூட்டிட்டு போயிருந்தாங்க. அப்போ நான் எடுத்து உப்பு எடுத்தேன். ஐயோ பார்த்துச்சு என்ன இவ்வளோ உப்பு? இட்லி முதல் நாள் இட்லிக்கு போடணும். இட்லிக்கு நீங்கள் என்ன அரைச்சிட்டு வரீங்களான்னு கேட்டாங்க. மாதிரி அரைச்சிட்டு வர மாதிரி புளிச்சிருமா? நாங்கள் மாதிரிச்சு நான் நைட்டே சோடா போட்டு வச்சிடறேன் புளிச்சிருன்னு சொன்னேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ன மாதாஜி நீங்கள் சோடா போட்டு உப்பு மாவை கரைக்கிறேன்றீங்க? நீங்கள் நம்மளை மாதிரி சாப்பிடுவோன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? மகாராஜோடைய குடல் இருக்குதுங்களா? குடல், அந்த குடல் வந்து குழந்தை, பிறந்த குழந்தை. பிறந்த குழந்தைக்கு நம்ம எப்படி சாப்பாடு கொடுப்போம்? அது மாதிரி கொடுக்கணும் மாதாஜின்றாங்க. என்ன செய்தாங்க? பருப்பு பருப்பு போட்டாங்க. ஒரு சிட்டிகை உப்பு தான், ஒரு சிட்டிகை மிளகாத்தூள் தான். அந்த உச்சிஷ்டம் எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. நாங்க சாப்பிட்டோம். சரிங்களா? அது பச்சை குழந்தை சாப்பாடு ஊட்டுறோம் பாருங்களா? 6 மாச குழந்தை பல்லு முளைக்காததுக்கு முன்னாடி அந்த மாதிரி சாப்பாடு. இந்த மாதிரி சாப்பிடும்போது எங்க கோபம் வருமா சொல்லுங்க? சாப்பிட்றது பிரசாதம். நாம இந்த கோபம் எல்லா உணர்ச்சிகளுமே தூண்டுறது வந்து உப்பு, புளி, காரம். நம்ம சாப்பிடக்கூடாதெல்லாம் சாப்பிட்றோம். அதெல்லாம் சேர்த்து தான். வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தான் நமக்கு கோபம். அதனால பிபி எல்லாமே வருது. சுகரு, பிபி எல்லாமே. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். மகாராஜ் எந்த அளவுக்கு இப்ப சாப்பிட்றாங்க பாருங்க. நாக்கின் தூண்டுதல் கட்டுப்படுத்துறாங்களா? அதான் இது பண்ணணும். வயிறு வயிறுனா பசிக்கும். பசிக்கும் மற்ற இதெல்லாம் வரும். அதெல்லாம் பொறுத்துக்கணும். சொல்ல வேணாம். பால் உறுப்பின் தூண்டுதல் இதையும் இது எல்லாமே பொறுத்துக்கிறவங்க தான் ஒரு ஆன்மீக குருவாகக்கூடிய தகுதி பெற்றவர்கள் அப்படின்னு ஆன்மீக குருவோட தகுதி முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம். 2வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? ஏன்னா இது நீங்க மறக்கக்கூடாது. இந்த முதல் ஸ்லோகத்தை தயவு செய்து முடிஞ்சா எல்லாம் மனப்பாடம் பண்ணுங்க. முதல் ஸ்லோகத்தை நீங்க மனப்பாடம் பண்ணி ஆகணும். வைதேகி மாதாஜி இருக்கீங்களா? 2வது ஸ்லோகத்துல என்ன பார்த்தீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வேற யாரு? அவங்க எல்லாம் சீனியர் டிவோட்டி, அதனால கேட்கிறேன். இல்லைங்களா? வைதேகி மாதாஜி இருக்கிறீங்களா? ஓகே. 2வது ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? நம்முடைய பக்தி தொண்டு ஏன் வந்து அழிஞ்சிருது அப்படிங்கிறது 2வது ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். என்னன்னு? அளவுக்கு அதிகமா சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமா பணத்தை சேர்த்துறது, நமக்கு நமக்கு அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் அதை அடையறதுக்காக நம்ம ரொம்ப பெரிய முயற்சி செய்வோம். இதெல்லாம் தான். இது 3. 3வது வந்துட்டு பௌதிக விஷயங்களை பேசுது. எப்ப பார்த்தாலுமே பௌதிக விஷயத்தை தான் பேசுவோம். அடுத்து சாஸ்திர விதிகளை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் ஒப்புக்கு பின்பற்றுதல், அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்து சுதந்திரமாக செயல்படுதல், அல்லது மனம் போன போக்கில் செயல்படுதல். 5 கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதிக எண்ணம் கொண்டவர்களோட சங்கம், அசத் சங்கம். 6 பௌதிக சாதனைகள் மேல் பேராசை. இந்த 6மே நம்மளை வந்துட்டு இந்த நம்ம செய்யற அந்த பக்தி தொண்டை வந்து அழிச்சிருது. நம்ம என்ன பண்ணணும்? தேவைக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவோட சாப்பிடணும். இப்போ 10 மணி ஆயிடுச்சு, 7 மணிக்கு சாப்பிட்டா ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ 10 மணிக்கு சாப்பிட்றவங்க ஒரு ஹை புரோட்டீனான ஒரு சாப்பாடு, ஒரு எண்ணெய் சாப்பாடு,
என்ன பூரி, ஒரு எக்ஸாம்பிள் பூரி சாப்பிட்டு படுக்கணும். காலைல எந்திரிக்க முடியாது. சாப்பாடு ஒரு லிமிட்டா சாப்பிடணும். பணம் அதிகமா. பணம் இருந்தா பக்திக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். எனக்கு தான் எல்லாம் வந்தது. முதல்ல நம்ம எல்லாம் யார் கோயில்ல போய் வேண்டுனாலும் ஆரம்ப காலத்துல எல்லாருமே, "பகவானே எனக்கு பணம் குடுப்பா." ஏன்னா அதுதான் தேவை. ஏன்னா எனக்கு பணம் வேணும். எனக்கு வீடு கட்டணும். எனக்கு பணம் வேணும். என் பையன படிக்க வைக்கணும். எனக்கு பணம் வேணும். அங்க சொத்து வாங்கணும். எனக்கு பணம் வேணும். இத தான் எல்லாருமே கேட்கிறோம். அளவுக்கு அதிகமா செல்வம். அது இருந்தாலும் வர முடியாது. ஒரு கிடைத்திருக்கரிய பௌதீக வஸ்துகள். நமக்கு அது முடியாது. ஒரு கிடைத்திருக்கரிய பௌதீக வஸ்துனா, பௌதீக வஸ்து ஒரு பெரிய ஒரு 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 குடிசை வீடு கேட்கலாம். ஒரு மச்சு வீடு கேட்கலாம். ஒரு அரண்மனை கேட்கலாமா? அது ஒரு கிடைத்திருக்கரிய ஒரு பௌதீக வஸ்து. நம்ம கேட்கலாமா அரண்மனைய? சொல்லுங்க. அப்புறம் பௌதிக விஷயம் பேசுறது. தெரியும் நமக்கே. இப்பலாம் பௌதிக விஷயம் கண்டிப்பா இந்த எலக்ட்ரி கிளாஸ் வரைக்கும் வந்திருக்கீங்க. நீங்கலாம் பௌதிக விஷயம் கண்டிப்பா நெறைய 75% குறைச்சிருப்பீங்க. குறைஞ்சது கண்டிப்பா. சாத்திர விதிகள வந்து ஆன்மீகத்துக்காக நம்ம பின்பற்றணும். சும்மா ஒப்புக்கு பின்பற்றது அதெல்லாம் தவறு. அலட்சியம் செய்றது. அலட்சியம் செஞ்சுட்டு நான் என் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன். இந்த சாத்திரம் சொல்லுது. என்ன சொன்னோம் நம்ம சாத்திரம்? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்கிறோம். அது சாத்திரத்தில குறிப்பிடப்பட்டிருக்கிறது தான். பார்த்தோம் தெரிஞ்சா அதுக்கு என்ன? சாப்பிடலாம் நம்ப. ஒரு நாளைக்கு. அது எதனால வருது? அசத்சங்கத்தினால வருது. அடுத்து வருது பாருங்க. என்னன்னு? கிருஷ்ண உணர்வில் ஆர்வமில்லாத பௌதிகம் எண்ணம் கொண்டவர்களோடு சங்கம் கொள்ளுதல். 10 பேர் நாம போறோம். முக்கியமா நம்ம சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போகணும். நம்ம சொந்தக்காரங்க என்ன செய்வாங்க? போவாங்க. "வாங்க, நாம இன்னைக்கு வரோம்." நாமெல்லாம் அத விட்டுட்டோம். "கெடா வெட்டுறோம், காது குத்துறோம் வாங்கம்பாங்க." அங்க போய் மாட்டினாடி, "அட ஒரு நாள் தானப்பா, நீ கொஞ்சம் சாப்பிடு ஒண்ணும் ஆவாது." அப்படிம்பாங்க. அதெல்லாம் அந்த அசத்தன் சங்கம் கொண்டவங்க அந்த அசத் சங்கத்த நம்ம தியாகம் பண்ணணும். அப்புறம் அந்த பௌதீக சாதனைகள் மேல் பேராசை. அதுல பேராசை. பேராசை வந்தா என்ன செய்யும்? இன்னும் இன்னும் அந்த பௌதீக எண்ணம், அந்த பௌதீக சொத்த சேர்க்கிற ஆசை தான் நமக்கு வரும். அது மேல நம்ம என்னைக்குமே கொள்ளக்கூடாது. அது 2வது ஸ்லோகத்துல பார்த்தோம். 2வது இதுல. 3வதுல என்ன பார்த்தோம்? அது வந்து 2வது ஸ்லோகத்துல பக்தி தொண்ட வந்து நம்ம வந்து அழியக்கூடிய செயல். இது வந்து அனுகூலமானது. பக்தி தொண்டு செய்யறதுக்கு எது எது அனுகூலமா இருக்குது அப்படின்னுட்டு. என்ன? உற்சாகாத் நிச்சயாத் தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகஸ்தோ விருத்தே சட்பிர் பக்தி பிரசித்தியது. என்ன ஆறு? உற்சாகத்தோட இருக்கணும், நம்பிக்கையோட முயலணும், பொறுமையோட இருக்கணும். அதுல வந்து 4வது என்னன்னா, சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். பகவான பத்தி கேட்கணும், பாடணும், நினைக்கணும். அதுபோல அது கட்டுப்பாட்டு விதிகளுக்கு ஏற்ப நம்ம செயல்பட வேண்டும். 5 பக்தர் அல்லாத அதே தான் இங்க வருது. பக்தர் அல்லாதவர்கள் சங்கத்தை கைவிட வேண்டும். முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். கண்டிப்பா இத வந்து முந்தைய ஆச்சாரியர்களுடைய நம்ம அடிச்சுவட பின்பற்றினா தான் நம்ம உறுதியா மேல போக முடியும். இந்த 6யுமே நம்ம பின்பற்ற வேண்டும். முந்தைய ஆச்சாரியர் என்ன பண்ணாங்க? பக்தி தொண்ட தான் பின்பற்றினாங்க. பக்தி தொண்டுல 9 வேதத்த பத்தி பார்த்தோம் அதுல. என்ன பக்தி பார்த்தோம்? யாருக்காச்சும் தெரியுமா? 9 விதமான பக்தி தொண்டு. சிரவணம், ஹரே கீர்த்தனம், கிருஷ்ணா. விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். சிரவணம். சிரவணத்துக்கு யார் உதாரணம் சொல்லுங்க? டக் டக்குன்னு ஒரு சிரவணத்துக்கு யார் உதாரணம்? கேட்டது யாரு? பக்தி தொண்ட பத்தி? பரிஷித் மகாராஜா மாதாஜி. வெரி குட். யார் கீர்த்தனம் பண்ணது? சுகதேவ முனிவர் மாதாஜி. வெரி குட். பகவானை நினைவு ஸ்மரணம். யார் நினைவு கொண்டாங்க? அதுக்கு யார் உதாரணம்? பக்த பிரஹ்லாத் மகாராஜ் மாதாஜி. வெரி குட். பகவானுக்கு பாத சேவை யார் செய்யறது? லக்ஷ்மி மாதாஜி. விக்கிரகத்தை விக்கிரகத்தை வழிபடுவது யாரு? அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம்னு வருது இல்லைங்களா? ராஜ பிரித்து மகாராஜ் மாதாஜி. வெரி குட். பிருது மகாராஜ். அதே மாதிரி வந்தனம் யாரு? வந்தனம் பகவானுக்கு முன்னாடி விழுந்து வணங்கணும். அக்ரூர் அக்ரூரர். மாதாஜி. ஆ சேவகனாக யார் செயல்படுறாங்க? உதாரணம். ஹனுமான் மாதாஜி. நண்பனாக அர்ஜுனன் மாதாஜி. பூரண சரணாகதி, ஆத்ம நிவேதனம். பலி சக்கரவர்த்தி மாதாஜி. ஆ இந்த 9 பேர் நமக்கு உதாரணப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. இவர்களுடைய அடிச்சுவட்டையை நாம பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அடுத்து 4வது ஸ்லோகம். 4ல என்ன பார்த்தோம்? யார்ட்டி புக் இல்லையா? டிவோட்டிஸ் புக் வாங்க. ஒரு 60 ரூபா தான், 70 ரூபா, சின்ன புக்கு தான். வாங்கிருங்க.
நல்லது. நம்ம எவ்வளோ செலவு பண்றப்ப ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டீங்கன்னா ரூ. 50 ரூ. 100 ஆகுது ஒரு டைமுக்கு. சாப்பிட்டது எங்கேயோ போயிடுது. ஒரு ஒரு பொருளே வாங்கினா கூட ஒரு துணி வாங்கி கட்டுறோம். எத்தனை வருஷம் வருது? எத்தனையோ நமக்காக நம்ம செலவு பண்ணிக்கிறோம். ஒரு பவுடர் வாங்கி அடிக்கிறோம். அந்த டப்பா எவ்வளோ நாளைக்கு அடிக்கிறோம்? உடனே அடுத்து வாங்குறோம். ஒரு சோப்பு வாங்கி போடுறோம். எல்லாம் போயிடுது. என்னைக்குமே அழியாத நிற்கிறது புக்கு. இது சாஸ்திரங்கள் முக்கியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. முருகேசன் பிரபு. பக்தர் அல்லாத சங்கத்துல அவங்க கூட சேரக்கூடாது. வந்து பழைய குருவோட அடிச்சுவடை வந்து பின்பற்றணும். எஸ் ஆச்சாரியார்கள். ஆமா பிரபு. ஆச்சரியர்கள் அவங்களுடைய அடிச்சுவடை பின்பற்றணும். ஆ. அப்புறம் வந்து பொறுமையோட இருக்கணும். ஓகே பிரபு, அதான் பார்த்தோம். சொன்னோம் பிரபு. ஓகே, 4வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டது? என்ன பார்த்தோம் நம்ம? ஒரு பக்தர். பிரசாதம் ஹரே கிருஷ்ணா. பிரசாதம். எல்லாரும் உங்க அட்டண்டன்ஸ் போடணும். எல்லாரும் உங்களுடைய பேரு, உங்களுடைய ஃபோன் நம்பரை கொஞ்சம் சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க. இது வந்து நம்ம எப்படி வந்து உற்சாகத்தோட செயல்படணும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? ததாதி பிருக்னாதி குக்கியம் ஆக்கியாதி பிரிச்சதி புங்தே போஜேத்தே செய்வ. எப்படின்னா நாம் வந்து ஒரு வெகுமதி கொடுக்கணும், ஒரு வெகுமதி வாங்கணும். என்ன வெகுமதி கொடுக்கலாம்? அழியாத வெகுமதி. அதுதான் பகவத்கீதை, பாகவதம் நம்ம சொல்றது. ஒரு சின்ன புக்கு. நானும் அவ்வளோதான். சின்ன குழந்தைங்க ஏதாவது நம்ம டிவோட்டிஸ் குழந்தைங்க வந்து பர்த்டேன்னு சொன்னாங்களா, நான் கூட்டிகிட்டு போவேன். டெம்பிளில் தான் கொடுத்தாங்களா, ஒரு ஸ்வீட்டு பிரசாதம் கொடுத்தாங்களா, கூட்டி போய் உங்கள் வீட்டில் உனக்கு என்ன புக்கு இல்லை அதை வாங்கி. அதான் இங்கே பெங்களூர் இல்லைங்களா, இங்கிலீஷ் புக்கு தான் பசங்கள்லாம் வாங்குவாங்க. உனக்கு என்ன புக் இல்லை, உடனே அந்த ஒரு புக் வாங்கி கொடுத்துருவேன். சின்ன குழந்தைங்க இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே புக்கிலலாம் நம்ம ஸ்டாலில் விற்கிறாங்க, வாங்கி கொடுத்துறது. தானமாக கொடுக்கறது. ஒரு பூஜை சாமானை கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இல்லையா, ஆரம்ப நிலை பக்தரா ஒரு சாமரம் வாங்கி கொடுக்கலாம், ஒரு சங்கு வாங்கி கொடுக்கலாம். எது இல்லையோ பூஜை பண்ணுறதுக்கு அந்த பொருள்லாம் கொடுக்கலாம் இல்லைங்களா. அந்த மாதிரி கொடுக்கணும். நான் கொடுக்குற ஆளு, எங்கிட்ட வசதி இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்தும் கொடுக்குறதையும் நம்ம வாங்கணும். இதுதான் கிவ் அண்ட் டேக், ஒரு அன்பு பரிமாற்றம். அப்புறம் நம்பிக்கையா ஒரு மனசை நம்ம வெளிப்படுத்தணும். எப்படி? நமக்குள்ள 1000 கஷ்டம் 1000 நஷ்டம் இருக்கும், முடியல, யார்கிட்டயாச்சும் சொல்லணும். ஒரு ஆறுதல், ஒரு எதிர்பார்ப்பு. பக்தர்கள் என்ன செய்வாங்க? ஒரு கேவலமாக பேச மாட்டாங்க. மாதாஜி, இந்த மாதிரி நான் ஆஃபீஸில் போனேன், ஆஃபீஸில் இந்த மாதிரி நான் ஒரு வேலை செய்துட்டேன், அதுக்கு வந்து மேலே இருக்க மேனேஜர் என்னை கூப்பிட்டு பயங்கரமாக திட்டாங்க, நான் என்ன பண்ணுறது? ஒரு மனசு வேதனை. அதை நம்ம வெளியே சொல்லும்போது ஒரு நிம்மதி கிடைக்கும். இதே நண்பர்கள் வேறவங்கிட்ட சொல்லும்போது ஒரு கேலியாக கூட சொல்லலாம், இவன் பார் நிறைய ஒரு எரிச்சல், நீங்கள் நிறைய சம்பளம் வாங்கலாம், வாங்கிட்ட பேச்சு, ஏதாவது ஒரு பேச்சு பேசுவாங்க, ஏதாவது ஒரு பழைய இது. ஆனால் பக்தர்கள் அப்படி கிடையாது. அவங்க வந்து பின்னாடி கேவலமாலாம் பேசவே மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, விடுங்க பகவான் இருக்கிறாரு பார்த்துக்குவாரு அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை தான் சொல்லுவாங்க. அந்த மனுஷன் நம்பி. அதே மாதிரி வீட்டில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, தாங்க முடியல, யார்கிட்ட சொல்றது? சொந்தக்கார்ட்ட சொன்னாலும் ஒரு கேவலம், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகிட்டையும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு பக்தர் இருக்கிறாங்க, எனக்கு இந்த மாதிரி மனசு தாங்க முடியல அப்படின்னு நம்மளுடைய மூத்த பக்தர்கிட்ட சொல்லலாம். எல்லாட்டையும் எல்லாமே ஓப்பனாக சொன்னாலும் அது பிரச்சனையில் முடிஞ்சிடும். மூத்த பக்தர் உங்களுக்கு தெரியும், பழகும்போதே தெரியும், அவங்கள்ட்ட நம்முடைய மனசை சொல்லி வெளிப்படுத்தலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி எனக்கு ஒரு இது தெரியல, இந்த ஒரு மந்திரம் தெரியல, அது தெரியல, இது தெரியல, ஒரு அடுத்தவங்க சொன்னால் ஒரு சிரிச்சிருவாங்களோ, நம்ம இவ்வளோ நாளாக இருக்கிறோம், இந்த பாட்டு தெரியலன்னு சொல்லலாமா அப்படிலாம் நம்ம நினைக்கவே கூடாது. நம்ம எல்லாமே வெளிப்படுத்தணும், நம்பிக்கையோட விசாரிக்கணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். பிரசாதம் முக்கியமாக, இது முக்கியமானது. பிரசாதத்தை கொடுக்கணும், பிரசாதத்தை வாங்கணும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு நாள் நம்ம வீட்டில் எல்லாரும் பக்தனையும் கூப்பிடணும். கூப்பிட்டு வாங்க நம்ம வீட்டில் சத்சங்கம், பிரசாதம் எடுத்துக்கணும். அவங்க ஒரு நாளைக்கு கூப்பிடுவாங்க, அப்போ நம்ம போகணும். இதுதான் இது வந்து எப்படி பக்தி தொண்டை, எப்படி இந்த பக்தருடைய சங்கத்தில் எப்படி பக்தி தொண்டை நிறைவேற்றுவது என்பதுதான் 4வது ஸ்லோகம். ஒரு ஸ்லோகத்திலும் ஒரு கருத்து வந்திருக்கு. அதில் 4வது ஸ்லோகத்தோட கருத்து வந்து நம்ம பக்தி தொண்டை எப்படி நிறைவேற்றணும்னு. இப்போ 5வது ஸ்லோகத்துக்கு போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, லாஸ்ட் கிளாஸ்ல ஸ்லோகா 4ஓட எக்ஸ்பிளனேஷன் வந்து 46 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணாங்க மாதாஜி. ஓ, அப்போ அதே இருக்குங்களா பேலன்ஸு? ஓகே, எங்கே விட்டாருப்பா, எங்கே விட்டாங்க சொல்லுங்க, அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். 46ஓட கடைசி பேராகிராஃப் முடிச்சாங்க மாதாஜி. அது ஏன்னா இந்த பழைய புக்கு உங்களதெல்லாம் புதுசாக இருக்கும். அந்த
பேராவோட ஆரம்பம் சொல்லுங்க. எத்தனாவது பேரா? இந்த பேராகிராஃப் வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா ஸ்டார்ட் ஓகே. ஆகுது. எடுத்துட்டு நான் எடுத்துட்டேன். இது வந்து யார் இதோட படிக்கிறீங்க? கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் படிங்க. ஆளுக்கு ஒரு பேரா படிங்க. முருகேசன் பிரபு படிக்கிறீங்களா? முருகேசன் பிரபு படிக்கிறேன் படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அடுத்து ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஓகே மாதாஜி. முருகேசன் பிரபு படிங்க. ஆளுக்கு ஒரு ஹரே பேரா. கிருஷ்ணா ம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி இது கொஞ்சம் எனும் மகா மந்திரத்தை பாடுபவர் மட்டுமின்றி தற்செயலாக இந்த தெய்வீக ஒளியை கேட்பவரும் கூட தூய்மை அடைகிறார். தெய்வீகமான இந்த ஒளி அதிர்வை கேட்பதனால் தாழ்ந்த மிருக உடலில் உள்ள ஆத்மாக்களும் பூச்சிகள், மரங்கள் மற்றும் பிற உயிரினங்களும் கூட தூய்மை அடைந்து பூரண கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு தயாராகின்றன. மனிதர்களை விட கீழான ஜீவராசிகளால் பௌதிக பந்தத்திலிருந்து எவ்வாறு வெளியேற இயலும் என்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாஸ் தாகூரிடம் வினவினார். அப்போது ஹரிதாஸ் தாகூர் திருநாம உச்சாடனம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். எனவே இந்த ஒலியை கேட்பதினாலேயோ காட்டிலுள்ள மரங்களும் மிருகங்களும் கூட கிருஷ்ண உணர்வில் முன்னேறுகின்றன என்று விடையளித்தார். ஜாரிகண்ட் காட்டை கடந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சென்ற போது போதுமா அதோட நிறுத்துங்க. அது போதும். கீழே இருக்கட்டுமா? இதை முடிச்சுக்கலாம். ஆளுக்கு சென்ற கொஞ்சம் படிக்கணும். போது எல்லாரும் படிக்கணும். படிங்க பிரபு படிங்க. இதெல்லாம் சென்ற போது அவரால் இது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. அச்சமயம் புலிகள் ஹரே கிருஷ்ணா. போதும் பிரபு போதும். ஹரே கிருஷ்ணா. ஆளுக்கு ஒரு 10 வரி. ஏன்னா எல்லாருமே படிக்கணும். ஆளுக்கு ஒரு 10 வரி. இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராமாவா ராம ராம ஹரே ஹரே. இந்த தெய்வீக ஒளிய தெய்வீக சப்தத்தை கேட்டாவே கேட்கிறவங்களும் தூய்மை ஆகிறாங்க. இந்த தாழ்ந்த மிருக உடலில் ஆத்மாக்களும் பூச்சிகளும் மரங்கள் பாருங்க, பூச்சி மரம் ஒரு சிங்கம் புலி எல்லாமே அந்த ஒரு பூர்ண கிருஷ்ண உணர்வை அடையுது. இது வந்து கேட்கிறாரு என்னன்னுட்டு, மனிதர்களை விட இந்த மனிதர்கள் நம்மளா இருக்கிறோம் இல்லைங்களா, நம்மளை விட தாழ்ந்தது தானே அந்த பூச்சி மரம் எல்லாமே. இந்த ஜீவராசிகள் வந்து எப்படி வந்துட்டு இந்த பௌதிக பந்தம் அவங்க எப்படி வெளியேறுவாங்க? அது வெளியேற முடியுமா அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு வந்து ஹரிதாஸ் தாக்கூர்ட்ட கேட்கிறாரு. அப்ப ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றாரு, முடியும். இந்த ஒளியை கேட்பதனால்தான் காட்டில் இருக்கிற மரங்களும் மிருகங்களும் கூட பகவானோட கிருஷ்ண உணர்வில் முன்னேறுகிறது. இதுக்கு என்ன உதாரணம்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்துட்டு பிருந்தாவனத்துக்கு போகும்போது ஜார்க்கண்ட் காட்டு வழியா போகணும். அப்படி போகும்போது அவர் தன்னை மறந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் பாடுறாரு. பாடிட்டு போகும்போது நினைச்சு பாருங்க, ஒரு மானை கண்டா புலி விடவே விடாது. மானை அடி சாப்பிட்டுட்டு தான் போகும். ஆச்சுங்களா? இந்த பாம்பு மானு இந்த பகை உணர்வு, இந்த விலங்குக்கு இந்த விலங்கு பகை, அப்படி இருக்க விலங்குகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சைத்தன்ய மகாபிரபு அவர் நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது அந்த செடி கொடி இந்த விலங்குகள் அனைத்துமே நடனம் ஆடுது. ஹரே கிருஷ்ணா. அடுத்து ஜெயந்தி மாதாஜி படிங்க. அச்சமயம் இது உண்மைன்னு சொல்லிட்டு. அச்சமயம் புலிகள், பாம்புகள், மான் என்பன போன்ற அனைத்து மிருகங்களும் அதனதன் இயற்கை துவேஷத்தை கைவிட்டு ஒன்றோடொன்று இணைந்து ஆடி பாடி சங்கீர்த்தனம் செய்ய தொடங்கின. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவை நம்மால் நகல் செய்ய இயலாது என்பது உண்மையே. ஆனால் அவரது அடிச்சுவடுகளையாவது நாம் பின்பற்ற வேண்டும். புலி, பாம்பு, நாய், பூனை போன்ற பிராணிகளை நடனமாடும்படி தன் வசப்படுத்துவதோ இணங்க வைக்கவோ நம்மால் இயலாது. அதற்கு நம்மிடம் போதுமான சக்தி இல்லை. ஆனால் இறைவனின் திருநாமங்களை பாடுவதன் மூலம்
உலகம் முழுவதிலும் உள்ள பலரை கிருஷ்ண உணர்விற்கு நம்மால் மாற்ற இயலும். பகவானின் திருநாமத்தை விநியோகித்தல் என்பது மிக உயர்ந்த தானமாகும். ததாதி ஒருவர் மாதாஜி அது என்னன்னு தெரியல. பிரிதிக்ருநாதி ததாதி பிரிதிக்ருநாதி பிரதிக்ருநாதி கொள்கையை பின்பற்றுவதுடன் அதே போன்று தெய்வீகமான பரிசை பெறுவதற்கு விருப்பத்துடனும் தயாராகவும் இருக்க வேண்டும். ஒருவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி கேட்டறிய வேண்டும். இந்த பௌதிக உலகின் நிலையை புரிந்து கொள்வதற்கு பரந்த மனப்பான்மை உடையவனாக இருக்க வேண்டும். இவ்வாறாக குஷ்யம் ஆக்கியாதி பிரிச்சதி என்னும் கொள்கைகளை நிறைவேற்ற வேண்டும். போதும் மாதாஜி, போதும் போதும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, போதுங்க மாதாஜி. அடுத்து படிக்கிட்டோம். இது நம்ம சொன்னதுதான். பாருங்க, நான் எதனாலையுமே அதனுடைய இயற்கை துவேஷம்னா எதிர்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகவே ஆகாது. ஆனா அப்படி இருக்கிறதே எப்படி இணைந்து பகவானோட சேர்ந்து சைத்தன்ய மகாபிரபுவோட சேர்ந்துட்டு அதுவும் ஆடி பாடுதுங்க. எந்த அளவுக்கு நினைச்சு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு புலியும் ஒரு மானும் சேர முடியுமா? முடியவே முடியாது. எப்படி எதனால அப்படி ஆச்சு? பகவானோட ஹரிநாம சங்கீர்த்தனம், பகவானோட ஹரிநாமம், ஹரிநாமத்தால் தான். நம்மளால முடியாது. அதுக்கு எந்த மெஸ்பெரிஸ் பண்ணி அதை ஆட்ட வைக்கிறதுக்கு நம்மளால முடியாது. பகவானோட நாமத்தால் முடிஞ்சது. அந்த நாமத்தால் அதை கிருஷ்ண உணர்வுக்கு அதையும் கொண்டு வர முடியுது. இதுதான் நம்ம தானம் பண்ணதே. எது தானம்? நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க 1000 பேர் இருக்கிறாங்க, 500 பேர் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒரு 100 பேர் தெரியாத இருக்குங்களா? 100 பேர் தெரியாத இருக்குமா? சொல்லுங்கள். கூட வேலை செய்கிறவங்க, கூட படித்தவங்க, நம்ம சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, அப்படின்னு எவ்வளோ பேர் தெரியும். ஒரே ஒருத்தருக்கு இந்த ஐநாமத்தை நீங்கள் சொல்ல வைங்க. இதுதான் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய தானம். அவங்க வகுப்புக்கு உட்கார வைக்கிறீங்களோ இல்லையோ, இந்த ஐநாமத்தை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம ஹரி ராம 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 ஹரி ஹரி. இது நீங்கள் கொடுக்குற தானம். நீங்கள் கொடுக்குற தானம் இது. இது விலைமதிப்பு இல்லாதது. அவங்கள இந்த பிறப்பு சக்கரத்திலிருந்து விடுபட செய்யக்கூடியது. இதை கொடுங்க. ஒருத்தர் நம்மளால இது முடியாதா? முடியும். நினைச்சு செயல்படுத்துங்கள். நம்மளால கிருஷ்ண உணர்வுக்கு நம்ம அவங்கள மாற்றலாம். அடுத்த பேராபிரமிச்சு. இந்த பௌதிக குலத்தோட தன்மையை புரிஞ்சுக்கணும்னா பரந்த மனசு வேணும். அடுத்து யார் படிங்க? விக்னேஷ் படிக்கிறீங்களா? ஒரு 10 வரி படிங்க நீங்க. அகில உலக ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆயுள் அங்கத்தினர்கள், ஆதரவாளர்கள் ஆகியோரை வரவேற்று எமது ஹரே கிருஷ்ண கிளைகளில் ஞாயிறுதோறும் நடைபெறும் அன்பு விருந்தில் எங்களோடு கலந்து கொண்டு பிரசாதத்தை சுவைத்து அனுபவிக்குமாறு அழைப்பு விடுக்கிறோம். மேலும் அவர்களும் தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நமது இயக்கத்தின் உறுப்பினர்களை இல்லத்திற்கு அழைத்து பிரசாத விருந்தை வழங்குகின்றனர். இவ்விதமாக இயக்க உறுப்பினர்கள், பொதுமக்கள் என இரு பிரிவினரும் நன்மை பெறுகின்றனர். பேரளவு யோகிகள், ஞானிகள், கர்மிகள், கொடையாளிகள் ஆகியோரின் சங்கத்தை ஒருவன் கைவிட வேண்டும். ஏனெனில் அவர்களது சங்கத்தால் ஒருவருக்கும் நன்மை இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அடுத்து ஜெயந்தி படிச்சிட்டீங்களா? படிச்சிட்டாங்க மாதாஜி. அடுத்து யாருன்னா ஸ்ரீ மாதாஜி. சுபஸ்ரீ. இருங்க சொல்லிடுறேன். இல்லை பிரபு, இன்னும் படிக்காதவங்க நிறைய இருக்காங்க பிரபு. ஷினி, சுபஸ்ரீ, குமுதரவி மாதாஜி படிங்க. அடுத்து இதை சொல்லிடுறேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அங்கத்தினர்கள் ஹரே கிருஷ்ணா. சொல்லிடுறேன் மாதாஜி, சொல்லிடுறேன் இருங்க. அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை உறுப்பினர் என்ன செய்யறாங்க? நம்ம கோயிலில் எல்லா இஸ்கான்லையும் பாருங்க, சண்டே ப்ரோக்ராம் இருக்குது. அது என்ன செய்கிறாங்க? அதுக்கு மெம்பர்ஷிப்பு, அதை யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க, அடிக்கடி கோயிலுக்கு வர்றவங்க, அங்கேயே டெம்பிளுக்கு இருக்கிற டிவோட்டிஸ் எல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்க? வர வைப்பாங்க. வர வச்சு எல்லாருக்கும் ஞாயிறு ஃபீஸ்ட்டு தான். ஞாயிறு ஃபீஸ்ட்டு எல்லாருக்குமே கூப்பிட்றாங்க. எல்லாரும் யார் வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும் பிரசாதம் இருக்குது. அதே மாதிரி அந்த பக்தர்கள் என்ன செய்வாங்க? இப்போ நாங்களாம் இருக்கோம்னா எங்கள் வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு பிரசாதம் கொடுப்போம். எல்லாருக்குமே இது என்னன்னா நன்மை தான். ஏன் சொல்லுங்க? இதான் குக்கியம் ஆகியாது பிரிச்சுது. நாம் கொடுக்குறோம், வாங்குறோம். நாம் என்ன பண்ணதுக்காக? இந்த நானும் யோகி, நான் ஞானி அப்படின்னு சொல்லியிருக்கவங்க, அதாவது பேருக்கு நான் பெருமைக்காக டொனேஷன் கொடுத்தவங்க, கர்மி, இவங்களுடைய சவகாசத்தெல்லாம் நம்ம
வச்சுக்கவே கூடாது. அவங்க சவகாசத்தெல்லாம் நம்ம விட்டுறணும். அவங்களோட சவகாசம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் நமக்கு என்ன லாபம் சொல்லுங்க? ஒரு லாபமே கிடையாது. மனித வாழ்வின் குறிக்கோள் படிங்கம்மா இங்கிருந்து. குமுதாம்மா படிங்க, படிக்கவே இல்லை முன்னீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதிர்த்தது மாதாஜி மனித வாழ்வின் குறிக்கோள் புதேசாமிர்தமா? ஆமா ஆமாம்மா. மனித வாழ்வின் குறிக்கோள்களை உண்மையாகவே ஒருவன் அடைய விரும்பினால் அவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பக்தர்களுடன் சங்கம் கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவனிடம் பிரேமையை விருத்தி செய்வது எப்படி என்பதை ஒருவருக்கு கற்பிப்பது இந்த இயக்கம் ஒன்றுதான். மதமே மனித சமூகத்தின் விசேஷ கடமையாகும். மேலும் மதமே மனித சமூகத்தை மிருக சமுதாயத்திலிருந்து வேறுபடுகிறது. மிருக சமுதாயத்திற்கு தேவாலயமோ மசூதியோ மத ஸ்தாபனங்களோ கிடையாது. உலகின் எல்லா பகுதியிலும் மனித சமுதாயம் எவ்வளவு சீரழிந்த நிலையில் இருந்தாலும் அங்கும் ஏதோ ஒரு வகையான மதம் இருக்கவே செய்கிறது. காடுகளில் வசிக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து அதே நம்ம காடுகள் வசிக்கும் இருக்கு மாதாஜி, அடுத்த ஸ்லைடு. ஆமா, காடுகளில் வசிக்கும் தெரியலிங் மாதாஜி. பழங்குடியினரும் கூட மதம் இருக்கிறது. எப்போதும் மதம் தெரியுதுமா, தெரியுது. பழங்குடியினர் கூட மதம் இருக்கிறது. எப்போதும் மத இயக்கம் வளர்ச்சியுற்று இறையன்பாக மாறுகிறதோ அப்போது அது வெற்றி அடைகிறது. ஸ்ரீமத் பாகவத்தின் முதல் ஸ்கந்தத்தில் 1.2.6 பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளது. ஷவை பும்ஷாம் பரோ தர்ம யதோ பக்திர் அதோக்ஷதே அகைத்வி அப்ரதிகதா யயாத்மா சுப்ரசீததி. மொழிபெயர்ப்படிங்க மாதாஜி. எதன் மூலமாக பரமபுருஷனின் உன்னதமான பக்தி தொண்டை அடைய முடியுமோ அதுவே மனித வர்க்கத்தின் முழுவதற்குமான மற்றும் மனிதர்களுக்கும் தேசத்திற்கும் இடையிலான நல்லுறவு. எங்க போயிட்டீங்க? முழுவதற்குமான உயர்ந்த தர்மமாகும். ஆத்மாவை பூர்ண திருப்தி அடைய செய்வதற்கு அத்தகைய பக்தி தொண்டு உள்நோக்கம் இல்லாததாகவும் தொடர்ச்சியாகவும் இருக்க வேண்டும். மனித சமூகத்தினர் உண்மையாகவே போதும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, விளக்கிடலாம். மனித வாழ்வின் குறிக்கோள் என்ன? அந்த குறிக்கோள் அடைய செய்யணும்னா நாம கிருஷ்ண பக்தி உறுப்பினர்களோட தான் நம்ம சங்கம் வச்சுக்கணும். ஏன்னா அவங்க தான் பகவான் கிட்ட எப்படி நம்ம பிரேமைய நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யலாம், எந்த விதத்தில் செய்யலாம், எந்த முறையில் செய்யலாம், எப்படி செய்யலாம், என்ன நம்ம இதுக்காக முன்னேற்பாடு நடவடிக்கைலாம் எடுக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து வழிகாட்டி கூட்டிகிட்டு போவாங்க. மற்ற யாரும் அப்படியெல்லாம் அவங்களுடைய சொந்த ஒரு லாபத்தை தான் பார்ப்பாங்க. கிருஷ்ண பக்தி இயக்க உறுப்பினர்கள் அப்படி கிடையாது. ஒவ்வொருவருமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தாமரை பாதங்களில் சரணடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. நினைச்சு அதனால என்ன, சரணடைகிறவங்களுக்கு தான் ரொம்ப லாபம். அவங்க மட்டும்தான் பகவான்கிட்ட பிரேமையை எப்படி நம்ம விருத்தி செய்யலாம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த இயக்கம் மட்டும்தான், வேற எந்த இயக்கமே சொல்லித்தரல. மதம் தான் மனிதனுடைய கடமை. மதம்னா என்ன? தர்மம். தர்மம் தான் சமூகத்தின் விசேஷ கடமை. இந்த மதம் தான் மிருகத்துக்கும் மனிதனுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு வேறுபடுத்தி காட்டுது. இந்த மிருகத்துக்கு வந்து எங்கேயாவது வந்து கோயிலுக்கோ இல்லை சர்ச்சுக்கோ இல்லை மாஸ்க்குக்கோ போக வேண்டிய அவசியம் கிடையாது. மனிதர்கள் தான் போகணும். இந்த உலகத்துல ஏதாவது பஞ்சத்தில் இருக்கிற நாடா இருக்கட்டும், இல்லை பணக்கார நாடா இருக்கட்டும், இல்லை வறுமையில் அதாவது நோய்வாய்ப்பட்ட ஒரு எந்த ஒரு சமுதாயத்தை இருக்கட்டும் பாருங்க, அந்த சமுதாயத்துக்கு நடுவில் அந்த நாட்டுக்கு நடுவில் ஏதாவது ஒரு மத ஸ்தாபனம் இருந்தே இருக்குது. இல்லாத எங்கேயுமே கிடையாது. காடில் இருக்கிறாங்க அவங்க கூட ஒரு மதம் தான். காட்டுக்கு என்ன செய்யறான்? அந்த மரத்தையே கும்பிடுறான், சூரியனை கும்பிடுறான், மரத்தை கும்பிடுறான். அவங்களும் ஒரு வழிபாடு செய்யறாங்க. அவங்களுக்கு அந்த மதம் இருக்குது. எப்போ வந்து அந்த மதம் வளர்ச்சி அடைஞ்சு இதுதான் உண்மை, இதுதான் மெய் அப்படின்னு எப்போ கிடைக்குதோ இந்த கிருஷ்ண உணர்வு, அது வந்து இறையன்பா மாறுது. அப்பதான் வந்து அது வெற்றி அடைகிறது. இது வந்து பாகவத்தில் சொல்லிக்கிறாங்க. என்னன்னு, அந்யாபிலாசித்த சூன்யம். அதே தான் இங்கேயும். எந்த ஒரு ஆசையும் இல்லாத நாம பகவானுக்கு தொண்டு செய்யணும். சவை வம்சம் பரோதர்ம. எதன் மூலமா பகவானோட பக்தி தொண்டை நாம வந்துட்டு அடைய முடியும்? அதுதான் மனித வர்க்கம் அனைத்திற்குமே உயர்ந்த தர்மம். பரோ தர்ம, உயர்ந்த தர்மம்.
எது உயர்ந்த தர்மம்? பகவான் கிட்ட போறதுக்கு நம்ம இந்த உன்னதமான பக்தி தொண்டை செஞ்சு பகவான் கிட்ட போற வழியை காட்டுது பாருங்க, அதுதான் உயர்ந்த தர்மம். அந்த தர்மம் எப்படி? அகை துகி அப்பிரதிகதா யயாத்மா சுப்ரசீததி. இதுதான் வந்து ஆத்மாவை பூரண திருப்தி அடை செய்யுது. ஆத்மாவுக்கு, இந்த அழியக்கூடிய தேகத்துக்கு கிடையாது. அந்த பக்தி தொண்டு எப்படி இருக்கணும்? நமக்குன்னு சொல்லி எந்த ஒரு செல்ஃபிஸும் இருக்கக்கூடாது. அந்யாபிலசித சூன்யம். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும், அவரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒண்ணுதான் இருக்கணும் குறிக்கோள், வேற எதுவுமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க. யார் படிக்கிறீங்க? படிக்கலாங்க மாதாஜி. படிமா. குமுதாங்க மாதாஜி. படிங்க. 4 வரி. வேற படிக்கலாங்க. சரி. மனித பவானி மாதாஜி சமூகத்தினர் படிக்கிறீங்களா? உண்மையாகவே இல்ல படிக்காதீங்க. யாரெல்லாம் படிக்கிறீங்களா? விஷ்ணு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாண்டியராஜன் பிரபு படிக்கட்டமா? அஸ்வின் பிரபு இருக்கிறாரு, பாண்டியராஜன் பிரபு, உமாபதி சிவாலா இருக்கிறாங்க. யாருன்னா ஹரே கிருஷ்ணா படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. படிங்க உமாபதி பிரபு, படிங்க. மனித சமூகத்தினர் உண்மையாகவே மன அமைதி, சாந்தி மற்றும் மனிதர்களுக்கும் நேசத்திற்கும் இடையிலான நல்லுறவு ஆகியவற்றை விரும்பினால் அவர்கள் கிருஷ்ண உணர்வு முறையை கொண்ட ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும். இதனால் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் மீது தாங்களுக்குள்ள உறங்கிய நிலையில் உள்ள அன்பை, பிரேமையை அவர்கள் விருத்தி செய்து கொள்ள முடியும். இவ்வாறு மக்கள் செய்த உடனேயே அவர்களுடைய மனதில் உடனடியாக மன அமைதியும் சாந்தியும் ஏற்படுகின்றது. இது தொடர்பாக ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பிரச்சாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் அனைவரையும் இத்தகைய பக்தி இயக்கத்தை எதிர்ப்பதில் எப்பொழுதும் உறுதியுடன் இருக்கும் அருவவாதிகளான மாயாவாதிகளுடன் மாதாஜி பேசக்கூடாது என்று எச்சரிக்கிறார். இவ்வுலகமானது மாயாவாதிகளாலும் நாத்திகர்களாலும் நிரம்பியிருப்பதால் அரசியல் கட்சிகள் மாயாவாதத்தையும் மற்ற பிற நாத்திக தத்துவங்களையும் தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பௌதிகத்தன்மையை வளர்த்து வருகின்றன. சில ஹரே கிருஷ்ணா சமயங்களில் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் படிக்கலாம், ஹரே- முடிச்சிடலாம். சில இந்த மனித சமயம் சமூகத்துக்கு நமக்கு வந்துட்டு உண்மையாலுமே நமக்கு மன அமைதி, சாந்தி, இந்த ஒரு தேசத்துக்கு நடுவுல வந்து ஒரு நல்ல உறவு வேணும்னா கிருஷ்ண உணர்வு முறையை வந்து நம்ம கிருஷ்ண உணர்வு மதத்தை பின்பற்ற வேண்டும். இந்த கிருஷ்ண உணர்வு மதத்தை தான் பின்பற்றினாதான் அமைதி எல்லாமே நமக்கு கிடைக்கும். இங்க மன அமைதி எங்க இருக்கு சொல்லுங்க? மன அமைதிக்கு தான் தேச அமைதி இருக்குதா? அங்க போடுறான் குண்டு, அங்க போடுறான் துப்பாக்கி சத்தம், அங்க வெடி சத்தம், இங்க ஆகுது எல்லாமே விலைவாசி. அப்ப எப்ப எவ்வளவு குத்துச்சு சிலிண்டரு? நேத்து விச்சது சர்க்கரை 40 ரூபாய்க்கு கிலோ, 45 ரூபாய்க்கு. இன்னைக்கு 72 ரூபாங்க சர்க்கரை கடையில. எந்த சாந்தி இருக்கு சொல்லுங்க? இன்னைக்கு இப்போ போய் கடையில் போய் நான் ரைஸ் வாங்கணும்னு போய் கேட்டா, நான் போன வாரம் வாங்கின ரைஸு மூட்டைக்கே 20 ரூபா, 200 ரூபா ஜாஸ்தி சொல்லிட்டாரு. 75 ரூபான்னு வாங்கின கிலோ அரிசி 82 ரூபான்ட்டு 85 ரூபாங்கிறாங்க. அதை விடுங்க, சர்க்கரை இவ்வளோ விலை ஏறி போச்சு. இன்னைக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸு. இதை விலை கேட்டால் யாருக்கு? வாங்குற சம்பளத்தோட இந்த வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுற பொருள் இதெல்லாம். எங்கே அமைதி இருக்கும்? 4 ரூபா சம்பளம் ஜாஸ்தி கிடைச்சா 8 ரூபா செலவு வருது, நடுவில் நோவு வருது, அதுக்கு செலவு பண்ணணும், நடுவில் சொந்தக்காரங்க கல்யாணம், என்ன செலவில்லை சொல்லுங்க? ஸ்கூல் ஃபீஸு, ஏகப்பட்ட செலவு, ஏகப்பட்ட செலவு, ஏகப்பட்ட நோய். என் மனதுக்கு நிம்மதியே கிடையாது. யாருக்கு நிம்மதி இருக்கு சொல்லுங்க? கண்டிப்பா கிடையாது. அவன் எப்ப சண்டைக்கு வரான்? அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் எப்ப சண்டைக்கு வருவான்? இதுதானே இருக்குது. எவன் கூட சேரப்போறான், எவன் வரப்போறான், ஐநா அதுதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த என்ன நாட்டிலையும் சாந்தி கிடையாது, இதனால வீட்லையும் சாந்தி கிடையாது. நமக்கு சாந்தி வேணுமா? ஒரு நாட்டுக்கு நல்லுறவு வேணுமா? இந்த கிருஷ்ண உணர்வை தான் நாம் இந்த மதத்தை பின்பற்றணும். இது இப்படி பின்பற்றும் போது பகவான் நமக்கு உறங்கி உள்ள இருக்குது அந்த அன்பு. நம்ம அதை வந்து எழுப்பலாம். இப்படி செஞ்சாதான் நம்ம வந்துட்டு நாம மகிழ்ச்சி காண முடியும். என்னடி மகிழ்ச்சியை காண முடியாது. ஒரு சிலர் என்ன செய்யறாங்க, இந்த மாயாவாதி கிருஷ்ண அபராதி. மாயாவாதின்றது யார் தெரியுங்களா? நம்பிக்கை இல்லாதவங்க, பகவானுக்கு உருவமே இல்லைன்றவங்க. அவங்கெல்லாம் கிருஷ்ண அபராதி. அவங்களோட நம்ம வந்துட்டு நாத்திகர்கள், இவரோட நம்ம வந்து சங்கமே வச்சுக்கவே கூடாது. அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாயாவாதிகள், இந்த நாத்திகர்கள், இந்த அரசியல் கட்சிகள் என்ன செய்யறாங்க,
அவங்களோட சுய லாபத்துக்காக அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்தி இந்த பௌதிகத்தன்மையை தான் அவங்க வளர்த்துக்கிட்டு வராங்க. அப்படி செய்யறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. மறைமுகமா எதிர்க்கிறாங்க. எதிர்க்கிற ஒரு வலுவான ஒரு கட்சிக்கு அவங்க வந்து அவங்க உதவி செய்றாங்க. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து பகவானை பத்தி இறைவனர் வந்து மக்களுக்கு குடுக்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாயாவாதிகள், நாத்திகர்கள்லாம் அதை வந்து எதிர்க்கிறாங்க. அதுக்கு மேல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிங்கம்மா. அடுத்து யார் படிக்கிறீங்க? பத்மாவதி ஹரே படிக்கிறீங்களா? அஸ்வின் பிரபு படிக்கிறீங்களா? யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்வின் பேசுறேன். நான் படிக்கிறேன் படிங்க. மாதாஜி. படிங்க பிரபு. ஒரு பாம்பிற்கு பாலும் வாழைப்பழங்களும் கொடுப்பதில் ஒரு பயனும் இல்லை, ஏனெனில் அது என்றும் திருப்தி அடையாது. அதற்கு மாறாக பாலையும் வாழைப்பழங்களையும் உண்பதால் அந்த பாம்பு மேலும் விஷம் உள்ளதாகிறது. கேவலம் விஷவர்தனம். அதே போல பாம்புகளை போன்றவர்களான மாயாவதிகளையும் கர்மிகளும் நமது மனதை அறிய செய்யக்கூடாது. அது என்றுமே உதவாது. அவர்களுடன் பழகுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. மேலும் அவர்களிடம் ரகசியமான முக்கியமான விஷயங்களை பற்றி கேட்கக்கூடாது, ஏனெனில் அவர்களால் சிறந்த அறிவுரையை தர இயலாது. மாயாவாதிகளுக்கும் நாத்திகர்களுக்கும் நாம் அழைப்பு அனுப்பவோ ஏற்கவோ கூடாது, ஏனெனில் இவ்வாறு நெருங்கி பழகினால் அவர்களது நாத்திக மனோபாவம் நமது மனநிலையை பாதிக்கலாம். சங்காத் சஞ்சாயதே காம. இந்த பதத்தின் எதிர்மறை ஆணை என்னவென்றால், மாயாவாதிகளிடம் இருந்தும் நாத்திகர்களிடம் இருந்தும் பெற்றுக்கொள்வதையும் அவர்களுக்கு அளிப்பதையும் நாம் நிறுத்த வேண்டும் என்பதே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விஷயீர அன்ன காயே துஷ்டஹயமானா. ஜடத்தன்மை நிறைந்தவர்கள் தயாரித்த உணவை உட்கொள்பவன் துஷ்டன் ஆகின்றான் என்று எச்சரிக்கிறார். ஒருவன் பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இருந்தாலொழிய அவனால் ஒவ்வொருவரின் பங்கையும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை முன்னேறுவதில் பயன்படுத்த இயலாது. எனவே விதிகளின்படி ஒருவன் மாயாவாதிகளிடமிருந்தும் நாத்திகர்களிடமிருந்தும் தானமாக எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது. உண்மையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜடபுலனின்பத்திற்கு அடிமையாகி கிடக்கும் சாதாரண மக்களிடையே பக்தர்கள் பழகுவதை கூட தடை செய்திருந்தார். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. நாம பாம்புக்கு வாழைப்பழமும் பாலும் கொடுத்தா போதுமா? கொடுத்தா அது ஆகுமா? அதனுடைய விஷத்தன்மை போயிடுமா? போகவே போகாது. அது விஷத்தை தான் கொடுக்கும். எவ்வளோதான் பாலை கொடுத்தாலும் எவ்வளோதான் பழத்தை கொடுத்தாலும் அது விஷத்தை தான் கிடைக்கும். அது போல தான் யாரு இந்த கர்மிகள் மாயாவாதிகள் இவங்க எல்லாருமே அந்த பாம்புக்கு ஒப்பிட்டு இங்கே பேசப்படுறாங்க. நாம் அவங்கள்ட்ட சங்கமே வச்சுக்க கூடாது. நம்மளுடைய மனசுல என்ன ஆகுதுன்னு அவங்கள்ட்ட வந்து மனசை வெளிப்படுத்தவே கூடாது. பக்தர்களுக்குள்ள தான் நம்ம வெளிப்படுத்தணும். பக்தர்கள் தான் சரியான ஆட்கள். இவங்கள்ட்ட வெளிப்படுத்தினா நமக்கு நல்லது கிடையாது. ஏன்னா அவங்களால வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது நம்ம இந்த ஒரு பிரச்சனையை சொன்னோமா அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்றது அவங்ககிட்ட சொல்ல அளவுக்கு அவங்களுக்கு அறிவு கிடையாது. நாம் வந்து நம்மளுடைய சங்கத்துக்கு அவங்களை கூப்பிடவே கூடாது. அவங்க நம்ம கூப்பிட்டாலும் நம்ம போகவே கூடாது. ஏன்னா அவங்களோட பழக்கம் தான் நமக்கு வரும். நினைச்சு பாருங்க. ஏன் இது வந்து வில்லேஜில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இப்போ என்னன்ட்டு பன்னியோட சேர்ந்துச்சுன்னா பசு கூட பன்னி செய்யறதான் செய்யும்பாங்க. நாம் என்ன பண்ணணும்? இதை நினச்சிக்கணும். நம்ம மாயாவாதிகள்கிட்ட நாத்திகர்கள்கிட்ட நம்ம வந்து உறவு வைக்கவே கூடாது. அவங்க வந்து ஏதாவது கொடுத்தாலும் நம்ம முக்கியமாக வாங்கி சாப்பிடவே கூடாது. ஏன் சொல்லுங்க? இதுதான் உணர்வு, கிருஷ்ண உணர்வு. கண்ணுக்கு தெரியாது. அது சாப்பாட்டில் இருக்குது. நான் இன்னொரு அமைப்புக்கு போயிருக்கிறேன். இதுக்கு வரதுக்கு முன்னாடி நிறைய அமைப்புக்கு போயிருக்கிறேன். அந்த அமைப்பில் வந்துட்டு இங்கேயும் அவ்வளோதான். பகவானுக்கு வைக்கிற பிரசாதத்துக்கு யாருமே பார்க்கக்கூடாதுங்க. நம்ம இந்த எஸ்விபி சேனலில் பாருங்கள். பெருமாளுக்கு கோவிந்தா பிரசாதம் வந்து ஒரு கூடையில் போட்டு போவாங்க. மேலே ஒரு துணி போட்டு தான் போவாங்க. இங்கே இல்லை, எங்கேயுமே பிரசாதம் சாமிக்கு வைக்கிற வரைக்கும் யாருமே பார்க்கக்கூடாது. சமைக்கிறவங்க பார்க்கலாம். சமைக்கிறவங்க கூட எப்படி இருக்கணும்? இந்த 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். சமைக்கும் போது என்ன பண்ணணும்? பகவானோட நாமம் சொல்லி சமைக்கணும். நம்ம எண்ணங்கள் அந்த பிரசாதத்தில் போய் உட்காருது. நாம நினைக்கிற எண்ணங்கள் தான் அதில் போகுது. அதனால தான் நாம் பிரசாத் தவிர வேற சாப்பிடக்கூடாது. பக்தர்கள் கொடுக்கறதான் நாம் சாப்பிடணும். அடுத்தவங்க கொடுக்கறத நம்ம சாப்பிடவே கூடாது. அதனால என்ன வந்து நம்ம மனசு வந்து களங்கம் அடையுது.
அதான் சொல்ற சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, இசையீர அன்னக்காயிலே துஷ்டஹய மனா. அவங்க சமைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்றதுனால நம்முடைய மனம் துஷ்ட ஹய மன, நம்ம மனசு வந்து களங்கமடையுதுன்னு சொல்றாரு பகவானே. அதே மாதிரி பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறி நிலையில் இல்லாத ஒரு நாள் மற்றவர்கள் அளிக்கும் தானத்தை கிருஷ்ண பக்தி இயக்கத்தை விரிவுபடுத்துவதில் பயன்படுத்த இயலாது. ஏன் சொல்லுங்க? அவன் பக்தி தொண்டில் இல்லை, அதை வந்து சொந்த லாபத்துக்கு பயன்படுத்தலாம். அவனோட கண்டிப்பா பக்தி பணம்னாவே அது வந்து மிகப்பெரிய மாயை. பணம் எப்பேற்பட்டவங்களையும் வந்து விழ வச்சிரும். பக்தி தொழில் முன்னேறி இருக்கவங்க ஒரு ஒரு உதாரணம். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு ஒரு 1000 ரூபாய் தானம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அது யாரு பக்தி தொழில் முன்னேறில இருக்கிற பக்தர் யாரு, எங்க போய் சேர்க்கணும் கொடுக்கணும். ஒருத்தர் வராங்க திடீர்னு வந்து, நானும் ஒரு பக்தர் தான், ஒரு 1000 ரூபாய் டொனேஷன் கொடுங்க கிருஷ்ண ஜென்மாஷ்டமிக்கு அப்படின்னு கேட்கும்போது நாம் பார்த்து தான் கொடுக்கணும். அவங்க வந்து அந்த அந்த காசை கொண்டு பகவானுக்கு தான் செலவு பண்றாங்க தெரியுமா? தெரியாது. தன்னுடைய என்னது ஒரு பழமொழி, இது வந்து நம்ம இஸ்கால சொல்ல வர பௌதிகவாதிகளுக்கு, தேன் எடுத்தவன் புறங்கைய நக்காது இருப்பானா சொல்லுவாங்க வில்லேஜில் எல்லாமே. அந்த மாதிரி நம்ம கொடுக்குற தானத்தை கரெக்டாக பகவானுக்கு செலவு பண்ணுவானா சொல்லவே முடியாது. அதனால நம்மளும் என்ன செய்யணும், நாத்து எழுத்துன்னு வாங்கவும் கூடாது எதையுமே. நம்ம இந்த மாதிரி புலனின்பத்திற்கு ரொம்ப அடிமையா இருக்கிறாங்க பாருங்க. சாதாரண மக்களுடைய பக்தர்கள் பகவதி கூட என்ன செய்யறாரு, சைத்தன்ய மகாபிரபு தடை செய்யறாரு. ஆமா உண்மைதான். நீங்க இதில் ஒரு கேள்வி கேட்கலாம். நான் இந்த கேள்வி கேட்டேன். என்னன்னு கேள்வி கேட்டேன், இப்போ எல்லாருமே புலனின்பத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. இப்போ நாம அங்கிட்டு பழகணும்னா யாரை பக்தரா பண்ண முடியும்? இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டேன். அது எனக்கே பதில் கிடைக்குது. என்ன தெரியுங்களா? நம்ம சொல்லும்போதே 10 தடவை சொல்றோம், 20 தடவை சொல்றோம், 30 தடவை சொல்றோம். அதை மீறி வந்தாங்களா ஏத்துக்கலாம். இல்லாட்டி அவங்க புலனின்பத்திற்கு அடிமையா தான் இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய ரிலேஷனே இருக்கிறாங்க. இப்போ போன வாரம் ஊருக்கு போயிருந்தேன். போன வீட்டில் சாப்பிடவே கிடையாது. போனேன், அம்மா நான் சாப்பிட்டு தாம்மா வந்தேன், வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னுட்டு சாப்பிடவே கிடையாது. ஏன் சொல்லுங்க? அவங்க எல்லாம் புலனின்பத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. போகக்கூடிய சூழ்நிலை வருது, போறேன் வரேன். போனால் அங்கே தங்கிட்டு இருந்தேன். இப்போலாம் தங்குறது கிடையாது. இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்தே ஒரு டப்பாவில் சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன், அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து நான் சொல்லிட்டேன், இல்லைம்மா தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் வந்து நான் அந்த பொண்ணு நல்லா கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணாங்க, இது பண்ணாங்க, திரும்ப ஓடிட்டாங்க. நீ கிளாஸ் அட்டன் பண்ண அந்த பொண்ணு வந்து நான்வெஜ்ஜாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் எங்கள் வீட்டில் நான் சாப்பிட்டேன். இப்போ என்னாச்சு, அந்த பொண்ணு அந்த கிளாஸை அட்டன் பண்ணலை. நான் சொல்லிட்டேன், L1 வந்துச்சு, L2க்கு வரல. நான் சொன்னேன்னு ஒரு 18 நாள் அட்டன் பண்ணாங்க, விட்டுட்டாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க நான் என்ன பண்ணுறது? விட்டுட்டேன் நான். அவங்களால ₹1,00,000 லாபம் வந்தாலும் சரி, கோடி ரூபாய் லாபம் இருந்தாலும் சரி, எனக்கு தேவை கிடையாது. பகவான் ரிச் காட், ரிச் பீப்புள், ரிச் ஃபுட்டு. பகவானே என்கிட்ட இருக்காரு. ஒரே ஒரு துளசி இலை கொடுத்து அவருக்கு தூய்மையா பக்தி செஞ்சா போதும், எல்லாமே அவர் தராரு. வேற யார் எனக்கு தரணும் சொல்லுங்க? கண்டிப்பா தராரு. முடிவா என்னன்னா, இது படிச்சிட்டீங்களா? அடுத்து யார் படிக்கல படிங்க. பத்மாவதி மாதாஜி படிங்க. முடிவாக ஓகே மேம். முடிவாக எப்பொழுதும் அவ்வளவுதான் நினைக்கிறேன். முடிவாக எப்பொழுதும் பக்தர்களது சங்கத்தில் இருத்தல், 4 கட்டுப்பாட்டு விதிகளை கடைபிடித்தல், ஆச்சாரியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல், பணிவுடன் ஆன்மீக உருவின் கட்டளைகளை நிறைவேற்றுதல் ஆகியவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும். இவ்விதமாக நமது பக்தி தொண்டையும் உறங்கிய நிலையில் இருக்கும் கிருஷ்ண உணர்வையும் நாம் வளர்த்து கொள்ள இயலும். பக்தி தொண்டில் ஆரம்ப நிலை பக்தனாகவோ மகா பாகவதனாகவோ மிக உயர்ந்த நிலை பக்தர் இல்லாதே இடைநிலை பக்தனாக இருப்பவன் மேல கொஞ்சம் கொள்ள பக்தனாக இருப்பவன் முழுமுதற் கடவுளின் மகா பாகவதன் மிக உயர்ந்த பக்தர் இல்லாது இடைநிலை பக்தனாக இருப்பவன் முழுமுதற் கடவுளின் மேல் அன்பு கொள்வதோடு மட்டுமின்றி பக்தரிடம் நட்புறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அறியாமல் இருப்பவர்களிடம் கருணை கொண்டு பொறாமையுடையவர்களாகவும் அசுரர்களை ஒதுக்குதல் வேண்டும். முழுமுதற் கடவுளுடன் அன்புறவு கொள்வதை பற்றியும் பக்தருடன் நட்புறவு கொள்வதை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ததாதி கொள்கையின்படி தானம் கொடுத்தல் ஒரு முன்னேறிய
ஸ்லோகம் 4. பக்தன் தன்னுடைய வருமானத்தில் 50% இறைவனுக்கும் அவரது பக்தர்களுக்கும் சேவை புரிவதில் செலவழித்தல் வேண்டும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இதற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அவர் ஹரே பௌதீக கிருஷ்ணா மாதாஜி. வாழ்விலிருந்து ஹரே கிருஷ்ணா. நம்ம ஆஃப் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறேன். போதும் மாதாஜி, வேறவங்க படிக்கலாம். ஓகே இருமா ஓகே. முடிச்சிடட்டா. ஹரே கிருஷ்ணா அடுத்தவங்க மாதாஜி. யார்? வேறவங்க படிக்கிட்டோம் மாதாஜி. யார் படிக்கிறேன்னு பாக்குறேன். ஸ்வேதா, நீ படிக்கிறியாமா? ஸ்வேதா மோகன சுந்தரம் படிக்கிறியாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீ படுறாமா? நீ படிக்கிறதே இல்ல, நீங்க படிச்சு முடிச்சிருங்க இத. ஓகே மாதாஜி. அவர் பௌதிக வாழ்விலிருந்து ஓய்வு பெற எண்ணிய போது தன் வாழ்வை வருமானத்திலிருந்து 50% பகவான் கிருஷ்ணருடைய சேவைக்கும் 25% உறவினர்களுக்கும் வழங்கினார். மீதி 25% தனது அவசர தேவைகளுக்கும் வைத்துக் கொண்டார். இந்த உதாரணத்தை அனைத்து பக்தர்களும் பின்பற்ற வேண்டும். ஒருவனது வருமானம் எவ்வளவாக இருந்தாலும் சரி, அதில் 50% கிருஷ்ணர் மற்றும் அவரது பக்தர்களுக்காக செலவிடப்பட வேண்டும். மேலும் இது ததாதியின் கொள்கையை நிறைவேற்றும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. தேங்க்யூ. சுபஸ்ரீ மாதாஜி, நீங்க படிக்கவே இல்லையே. எல்லாரும் படிச்சுட்டாங்க, சுபஸ்ரீ மாதாஜி படிக்கவே இல்லை. அடுத்து படிச்சிருங்கம்மா கீழே. சாஸ்வதா கீழே ஒரு 4 வருது, அது முடிச்சிருமா? ஓகே மாதாஜி. அடுத்த ஸ்லோகத்தில் எத்தகைய வைஷ்ணவரை நண்பனாக தேர்வு செய்ய வேண்டும் என்றும் வைஷ்ணவர்களுக்கு எவ்வாறு சேவை புரிய வேண்டும் என்றும் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. அடுத்ததை பத்தி சொல்லிக்கிறாங்க. நம்ம இப்ப இதை பார்க்கலாம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, முடிவா எப்பயுமே நம்ம வந்து பக்தோட சங்கத்துல தான் இருக்கணும். 4 விதிகளை கடைபிடிக்கணும். ஆச்சாரியோட அடிசுவட்டை நம்ம பின்பற்றணும். பணிவுடன் ஆன்மீக குருவின் கட்டளை நம்ம நிறைவேற்றணும். தத்தித்து பிரணிபாதன பரிபிருஷ்டன சேவையா விதேசண்டி தேஞானம் அண்ணா தத்துவ தர்ஷனகா. பகவத்கீதை ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னு, அடக்கத்தோட பணிவோட போய் நம்ம ஆன்மீக குருகிட்ட நம்ம கேள்விகள் கேட்டு உண்மையான ஞானத்தை அறிய முற்படணும். இதுதான். இவ்விதமாக நமது பக்தி தொண்டையும் அந்த மாதிரி பணிவோட போய் ஆன்மீக குருவுக்கு பணிவிட செஞ்சு நம்ம கேட்கும்போது நாம பக்தி தொண்டை வளர்ச்சி பெற்று உறங்கிய நிலையில் இருக்கிற நம்ம கிருஷ்ண உணர்வை வந்து நாம புதுப்பித்துக் கொள்ளலாம். பக்தி தொண்டில் ஆரம்ப நிலை பக்தனாகவோ மகாபாகவதனாகவோ, இதுல வந்து சொல்றாங்க என்னன்னு, பக்தி ஆரம்ப நிலை பக்தன், கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி 3 பேர் இருக்கிறாங்க. இதுல இவங்கள்ட்ட வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பக்தர்களே நம்ம வந்து ஒரு நட்புறவை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு நம்ம மேல இருக்கவங்ககிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளோட கீழே இருக்கவங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இதுதான் உண்மையாலுமே பக்தியோட தொண்டரோட இது ஒரு முக்கியமான ஒரு இது. நாம மட்டும் கத்துக்கிட்டா போதுமா? நான் மட்டும் கத்துக்கிட்டா போதும், நான் சந்தோஷமா இருந்தா போதும், நான் அடுத்தவங்களுக்கு நான் கேட்கறது இன்பம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. கேட்கறது சிரவணம் இன்பம் இருக்குது. பர்ச்சித்து மகாராஜர் கேட்டு இன்பம் அடைந்தார். சுகதேவ கோஸ்வாமி சொல்லி அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நான் கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நாம கேட்கணும். கேட்டதை நம்ம வேறவங்கள்ட்ட புதுசாக ஒருத்தர் பார்த்தா கூட, நான் ஊருக்கு போன ட்ரெயினில் பார்க்குறவங்களாம் இதை ஏதாவது பேசுவேன், வேற எதுவும் பேச மாட்டேன். வாய் ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பேன், ஆனால் சாமியை பற்றி தான் பேசுவேன். இல்லையா படுத்து அம்பாடி மேலே ஏற்பட தூங்கிட்டு வந்துடுவேன். பேசி யாரையாச்சும் ஒருத்தர் ஒரு குரூப்ல உள்ள சேர்த்து விட்டு, ஆனால் அவங்க எவ்வளோ பேரை ட்ரெயின் போட்டு சேர்த்துருவேன். முயற்சி எடுக்கலாம். பகவான் அதுக்கான ஒரு இதை நம்ம கொடுப்பாரு. நம்மளுடைய சேவை என்ன? பகவானை மையமா வச்சுக்கணும், எப்பவும் அவர் நினைக்கணும், அவர் செய்யணும், சேவையில் இருப்பணும். இதுவும் ஒரு வழிதான். நம்ம இந்த மாதிரி ஒரு 4 பாயிண்ட் இங்க சொல்றாங்க. என்னன்ட்டு, முழுமுதல் கடவுளோடு அன்பு கொள்வதோடு மட்டுமின்றி பக்தர்களிடம் நட்புறவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அறியாமையில் இருப்பவரிடம் கருணை கொண்டு பொறாமை உடையவர்களையும் அசுரர்களையும் ஒதுக்குதல் வேண்டும். இங்க 4 பாயிண்ட் முக்கியமா சொல்றாங்க. இங்க முழுமுதல் கடவுளான அன்புறவு கொள்வதை பற்றியும் பக்தருடன் நட்புறவு கொள்வதை பற்றியும் இந்த ஸ்லோகத்தில் சுருக்கமா சொல்லியிருக்கிறாங்க. ததாதி கொள்கைப்படி, ததாதின்னு என்ன? தானம் கொடுக்கணும். என்ன தானம் கொடுக்கணும்? கிருஷ்ண உணர்வையே தானம் கொடுக்கணும். நாம் ஹரிநாமத்தை தானம் கொடுக்கலாம். பகவான் வேறு பாகவதம் வேறு, பகவான் வேறு, பகவத்கீதை வேறு கிடையாது. அதை நம்ம தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி வருமானத்தில் 50% இறைவனுக்கு அவரது பக்தர்கள் சேவை செய்து என்ன
என்னப்பா நான் வாங்குற சம்பளமே ஒரு இவ்வளவுதான், இதெல்லாம் பாதி கொடுக்கணுமா? வேண்டாம். 50% வேணும். நீங்க அதுல போட்டுக்குது. அந்த அளவுக்கு தூய பக்தர் ஆவறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரூப கோஸ்வாமி கொடுத்தாரு. அப்படியே அவரு சம்பாதிச்சது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. கப்பல் கப்பலா வச்சிருந்தாரு. அதுல 50% சாமி கொடுத்தாரு. 25 சொந்தக்காரனுக்கு, அப்புறம் வேறவங்களுக்கு, அவருக்குன்னு ஒரு 10 ஏதோ ஒரு கொஞ்சம் வச்சுக்கிட்டாரு. அது நீங்க பக்தி ரசாமிரசத்துல பார்க்கலாம். ரூப கோஸ்வாமி இதுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அவர் பௌதிக வாழ்விலிருந்து ஓய்வு பெற எண்ணிய போது தன் வாழ்க்கை வருமானத்திலிருந்து 50% பகவான் கிருஷ்ணனுடைய சேவைக்கும் 25% உறவினர்களுக்கும் வழங்கினார். மீதி 25% தனது அவசர தேவைகளுக்கும் வைத்துக் கொண்டார். இந்த உதாரணத்தை அனைத்து பக்தர்களும் பின்பற்ற வேண்டும். இதை நீங்க எப்படி நடைமுறைப்படுத்தலாம்னு சொல்றேன். நீங்க எதில் எல்லாமே நடைமுறைப்படுத்தலாம். 50%. இப்பதான் அஸ்வின் பிரபு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. வேலைக்கு போனது என்ன செய்யுது, அவருக்கு ஒரு வீடு கட்டணும். அப்ப என்ன பண்ணணும், வீடு வேணும்னா நினைக்கிறோம். அஸ்வின் பிரபு என்ன நினைக்கணும், பகவானே நான் உனக்கு வீடு கட்ட போறேன், நான் இப்ப சம்பாதிக்கிறதுல ஒரு 50% எடுத்து வைக்கிறேன், எடுத்து வச்சு அந்த வீட்டுக்கு நான் கட்டுறேன், அந்த வீட்டுல நடு வீட்டுல உங்களை தான்ப்பா வைப்பேன், பகவானே உங்களை தான் நான் வைப்பேன், வச்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வாரம் நான் சத்சங்கம் வைப்பேன், சத்சங்கம் வச்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பேன். இந்த மாதிரி என்ன இருந்தால் தவறே கிடையாது. இப்போ நான் சம்பாதிக்க 20,000த்துல நான் 50% கொடுக்குற ஒரு சூழ்நிலை கிடையாது. இப்போ 20,000 இந்த பெங்களூர்ல ஒருத்தர் 20,000 சம்பாதிக்கிறாங்க. இருக்கிற ஒரு 5,000 ரூபா வாடகையில் இருப்பாங்க. 5,000 ரூபா வாடகையில் சின்ன வீட்டில் இருப்பாங்க. பக்தர்கள் இருக்கிறாங்க, அந்த மாதிரி பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, வாங்குற அரிசியிலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். பகவானுக்கு பிரசாதமா நான் வைக்கிறேன்ப்பா, நம்ம செய்கிற செலவுலாம் அவருக்கு தாங்க, பூ செலவு, சாப்பிட்றது எல்லாமே என்ன நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே அவருக்கு செய்யும்போது செலவுலாம் அவருக்கு 50% ஆகிடும். கவலையப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம் யாரும். ஐயோ என்கிட்ட இருக்கிறது 50 கொடுக்கணுமான்னு பயப்படவே வேண்டாம். நாம் எல்லாருமே இதை பின்பற்றணும்னா அதான் பகவானை மையமாக வச்சா போதும். நாம் என்ன பண்ணலாம், 50% வேணாம்ப்பா, நான் ஒரு 10% தரேன், இல்லை ஒரு 5% தரேன். ரெகுலரா எப்படி நம்ம 16 சார்ட் பண்றோமோ அந்த மாதிரி ஒரு 5 10 அதை வாச்சு கொடுக்க நம்ம செய்யணும். நல்லது. இதோட இந்த இது முடிஞ்சது. அடுத்த இதுல என்ன பார்க்கறோம்னு நம்ம ஸ்லோகம் 5ல 3 வகை பக்தர்களை பத்தி முடிச்சுக்கலாம். 3 வகை பக்தர்களை பத்தி நம்ம அடுத்த ஸ்லோகத்துல அடுத்த வாரம் பார்க்கலாம். வாஞ்சா கல்பதர்பேசா கிருபா சிந்தப்பியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தக்கு ஆமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி, ஜெகத்குரு சில பிரபுபாத்